ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து லாக்டவுன். ஸோ நாங்கள் வந்து ஒரு வ்ளாக் பண்ணலாம் பிளான் பண்ணுறப்போ சரி பாலாஜி வீட்டில் வ்ளாக் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு early morning வந்துட்டோம். நான் வந்து ஒரு 2 hour ஆகுது. தேவைப்பட்ட பொருளாக வாங்குறதுக்கு வேறு ஆயிடுச்சு. அது இல்லாமல் ஒரு கேமராமேன் வரதுக்கு லேட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ எல்லா பொருளும் வந்துடுச்சு. இப்போ வ்ளாக் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். தெரியாமல் இந்த வெயிலில் இந்த காஸ்ட்யூம் போட்டு வந்துட்டேன். அதனால் கொஞ்சம் வேர்த்துருச்சு. கண்டினியூ பண்ணலாம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் சிக்கன் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஐட்டம் பண்ண போகிறோம். பொருளுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே வாங்கி வந்தாச்சு. ஆனால் இவன் என்ன சொல்கிறான், பாலாஜி இதுக்கு ஃபுல்லாகவே யூஸ் ஆகாது, அதனால் நான் வீட்டில் யூஸ் பண்ணுறதை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுங்கள், தேவைன்னா பிரிச்சுக்கலாம், அப்படி யூஸ் பண்ண நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்றத கரெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மோசமான பையன் இருக்காங்க. இது என்ன ஒரு கொடுமையான விஷயம் எனக்கு சமைக்கவே தெரியாது. இன்றைக்கி தான் கற்றுக்கிட்டோம். கரம் மசாலா போடுவாங்களா 65க்கு நம்ம போடுவோம். சிறிதளவு பாலாஜி கொத்தமல்லி பவுடர் 60 போடுவாங்களா, கொரியாண்டர் பவுடர் சிறிதளவு, பிரியாணி மசாலா சிறிதளவு, பெப்பர் சிக்கன் மசாலா ஓப்பனே பண்ணல, அதனால நம்ம யூஸ் பண்ணுவோம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சிறிதளவு, சஃப்ரான், ஆக்சுவலி இது நல்லா இருக்கும். அதிகமாக பண்ணலாம், அது நல்லது தான். ஆட் பண்ணி போதுமா? இல்லை ஃபுல்லாக போடவா? போதும், ஃபுல்லாக போட்டவா? கூட நல்லது, நல்லது தான் உடம்புக்கு. இஞ்சி பூண்டு ஆனால் மசாலா ரொம்ப கம்மியாக இருக்கும், சிக்கனுக்கு பத்தாதோ? ஆமாம், மசாலா எல்லாம் போடணும். இன்னும் போடு, ஒரு ஃபுல் பீஸ் அப்படியே ஃபுல்லாக கொட்டாத. என்னென்னமா பண்ணுறாங்க ஃபுல்லாக போட்டுட்டா போடு, நான் அதை பார்த்துக்கலாம். பங்கு சால்ட் வேணுமே. லெமன் சமோசா ஆற்று யூஸ் பண்ணுறேன். போடலாம். போதுமாடா? பஸ் மசாலாவே பத்துமான்னு தெரில. அவனுக்கு எவ்வளோ மசாலா காலி ஆகுதுல, உனக்கு பிடிச்சிடவா? பிடிச்சிடு. அவன் மிளகாத்தூளே போடலையே. இவன் 60 மசாலா வெறும் மசாலா வந்துருக்காண்டா. என்ன சிக்கன் மசாலா மாறிச்சு? அவன் 65 வாங்கிட்டான்டா. நான் என்னடா 65 வெறும் சிக்கன் மசாலாடா. நீ 65 சேவ் பண்ணி யாருக்கு தெரியுமாடா? ஏண்டா நேத்து ஆச்சுடா. சொல்லுப்பா. நீ சமையல் செஞ்சுட்டு ஏய் கலரே வேற மாதிரி இருக்குடா. எல்லாத்தையும் போடு, மிக்ஸ் அடி. முழு கோழி, இன்னைக்கு ஒரு கோழி, இன்னைக்கு ஒரு புட்டி. பெப்பர் சிக்கன் மசாலா போடலாம்.
சில்லி பவுடர் போடல போடல. சில்லி பவுடர் கொஞ்சம் அதிகமாக போடு. மிளகாத்தூள் மசாலா தடவி வச்சு இப்போ 1 மணி நேரம் இதை வந்து ஊற வச்சுட்டு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று ஆட் பண்ண போகிறோம் இன்ஜெக்ஷனில். அது எதுக்காகனா இப்போ கொரோனாலாம் அதிகமாக இருக்கிறதுனால கோழிக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட், அது ஒரு சஸ்பென்ஸ் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். இன்ஜெக்ஷன் போட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட போகிறோம். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது ஒரு 1 மணி நேரம் ஊற திரும்பி வரலாம். 1 hour ஆயிடுச்சு நாங்கள் வந்து ஊற வச்சு. அண்ட் இது ஷர்ட் மாறுற ரீசன் வந்து ரொம்ப ஹாட்டாக இருந்ததுனால பாலாஜி சின்ன வயசு அட்டை இது, அதனால நான் போட்டு இது எனக்கே டைட்டாக இருக்குது. அப்போ அவனாலே சீக்கிரம் போட்டேன். சரியா, அதை போட்டு ஒரு போட்டோ எடுத்தாங்க. சரி அனுப்புங்க. இப்போ வந்து இதில் வந்து நாங்கள் இன்ஜெக்ஷன் பண்ணோம், இன்ஜெக்ஷன் கொடுக்க போகிறோம். எது இந்த இன்ஜெக்ஷன் மருந்து என்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் உங்கள் பிளான் என்ன காட்டுறீங்க? ஃப்ரீ அட்வர்டைஸ்மெண்ட் ஃப்ரீ அட்வர்டைஸ்மெண்ட். சரி எடுக்கலாமா? சரி போயிட்டு புக் பண்ணிடலாம். இது நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து இன்னொரு பேர் வந்து கொரோனா இன்ஜெக்ஷன் செக் பண்ணிக்கலாமா? சரி, இது வந்து இதுக்கு நம்ம வந்து ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோன்ற மாதிரி அர்த்தம் இருக்குது. நம்ம அப்படி கரெக்டாக இல்லையா? ஆமாம் இல்லை சொல்கிறா? ஆமாம் ஆமாம். சரி கேமராமேன் ஊமையா? கேமராமேன் ஊமையா அப்படின்னு கேட்கலாம். மைனஸ் சிக்கன் 65 இருக்கலாமா? 65 ரெடி. இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பிட்டே வச்சு சாரிடா ஸ்டஃப் மைனஸ் மேனேஜ் மேலே அதே மாதிரி தான் பண்ணுறோம்.
எடுத்து கேட்டான். அவன் இது கேட்டாங்க வேற பார்த்தேன். சூடு கோழி வளர்ப்பு. ஏன் உள்ள வச்சு ஜில்னஸ் போகணும்னு இவனோட வேலையா? அந்த பீஸா ரொம்ப பிடிக்கும். வைக்க மனசாக மாட்டேங்குது ஒரு தட்டில். அதனால போ. அது ரெடியாக க்ளோஸ் அப்பா. Yes. ஐயோ நல்லா இருக்கும். ஆ கம்மியாக இருக்கும். வேற கரெக்டாக வந்திருக்கு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதானே, க்ளோஸ் பண்ணிக்கலாமா? பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அடி. பெல் பட்டன் அடிங்க.